ஹே ஹலோ மக்களே, காலை வணக்கம். இன்றைக்கி என்ன நம்ம பார்க்க போகிறோம், என்னடா கண்டென்ட் இன்றைக்கி எதனா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கான்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து கார் லவர்ஸ்க்கு வந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்னு நினைக்கிறேன். ஏன்னா இன்றைக்கி வந்து நம்ம லீவ் ஆரம்பிச்சிருக்கு 4 நாள். ஸோ இதில் என்னடா பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 3 வண்டி இருக்குங்க. ரெஸ்டாரேஷனுக்கு 3 வண்டி இருக்குது நம்மள்கிட்ட. ஒன்று பார்த்தீங்கன்னா நம்மளோட சொந்த சிவிக் ஒன்று பெயிண்டிங் ப்ராசஸ் போயிட்டுருக்கு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா கேம்ரி ஒன்று வந்திருக்கு ரெஸ்டாரேஷனுக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா கொரோலா. ஓகேங்களா, எல்லாம் வண்டி பார்க்குறதுக்கு கச்சரா மாதிரி தான் இருக்கும். பட் இருந்தாலும் அது வந்து செஞ்சு ரெடி பண்ணி கொண்டு வரது தான் நம்மளோட வேலை. நான் அந்த வண்டியெல்லாம் இப்போ பின்னாடி கேமராவில் காட்டுறேன். ஸோ பாருங்கள். ஸோ இது பார்த்தீங்கன்னா கேம்ரி. இதுக்கு வந்து பேட்ரிலாம் டர்மினல்லாம் மாற்றணும். V6 இன்ஜின் இதுக்குள்ளது. 6 சிலிண்டர் வண்டி இது. நம்மகிட்ட இருக்கிற சேம் கேமரி மாதிரி தான் இதுவும். பட் வந்து 6 சிலிண்டர் பவர்ஃபுல்லான இன்ஜின் இது. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம கொரோலா அங்கே வந்து பேட்ரி மாற்றிக்கிட்டு இருக்காங்க. இது வந்து கொரோலா ஸ்டேஷன் பார்த்தீங்கன்னா தெரியும், அதுவும் வேலை இருக்குது. ஸோ இதுதான் நம்ம கேரேஜு. ஸோ மக்களே, இந்த வண்டி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஸ்டார்ட் பண்ணி 3-4 வருஷம் கிட்ட ஆச்சு. ரெண்டுமே தான், இதுவும் ப்ளஸ் வந்து கேமரியும். 2 வண்டியும் ஸ்டார்ட் பண்ணி 4 வருஷம் கிட்ட ஆகுது. இப்போ தான் பேட்ரி மாற்றிக்கிட்டு இருக்காங்க. ரெக்கவரில் தூக்கிட்டு வந்தது. நம்பர்லாம் இருக்காது. இங்கே உள்ள ரூல்ஸுக்கு வந்து கேன்சல் பண்ணி தான் வண்டியை நிறுத்துவாங்க. ஸோ அந்த மாதிரி இந்த வண்டி கேன்சல் பண்ணி தான் நிறுத்தின நம்பர்லாம் எடுத்துகிட்டு. பார்த்திங்கன்னா வண்டியோட கண்டிஷன் என்னடா அது கச்சரா மாதிரி இருக்கேன்னு பார்க்காதீங்க. ஸோ இந்த வண்டி இல்லாமல் நிறைய பேர் வந்து கஷ்டப்படுறாங்க. நம்ம கேமரி பார்த்திங்கன்னா, அந்த வண்டி பார்த்திங்கன்னா அது வந்து ஆட்டோமேட்டிக் கியர். ஸோ இது பார்த்திங்கன்னா மேனுவல் கியர். ஸோ இது வந்து நம்ம ரெடியானதும் ட்ரைவ் பண்ணி பார்க்க முடிஞ்சால் பார்க்கலாம். ஏன்னா ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணால் தான் ட்ரைவ் பண்ண முடியும். ஸோ பக்கத்தில் இருக்க சர்வீஸ் சென்டருக்கு எதனா கொண்டு போனால் ஓட்டி பார்க்கலாம். ஸோ இந்த வண்டி எனக்கு வந்து க்ரேஸாக இருக்குது கைஸ். கேம்ரி. நம்ம வண்டி இங்கே நிற்கிது, நம்மளோட கேமரி இங்கே நிற்கிது பார்த்தீங்களா. ஓகே, சேம் தான், பட் கலர் தான் வேறு. அதேமாதிரி இது 4 சிலிண்டர், அது வந்து 6 சிலிண்டர். ஓகேங்களா. தண்ணி ஒரு கேனில் தண்ணி ரேடியேட்டர் போட்டு உள்ளே இருக்கிறவங்கள சுரட்டி வாங்கி சொல்லாது. என்ன இங்கே ஆயில் ஊற்று. நீங்கள் நான் அங்கே காமிச்ச வண்டி நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அது என்னடா வண்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மர்சிடிஸில் மேபேக்னு சொல்லிட்டு அந்த லக்ஸரியில் இந்த ஒரு கார் வரும். V12 12 சிலிண்டர் வரும் அதில். ஆமாம், அந்த வண்டியே நம்ம அண்ணன் வேலைக்கு வந்திருக்கு. ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா நிற்கிது. நம்ம என்னடா பண்ணுறோம் வந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேட்ரி வாங்கின இடத்துல அவர்கிட்ட ஒன்று கேட்டேன், இது கொடுங்க அப்படின்னு. 10 ரூபா கொடுன்னாரு. 3 பேட்ரி வாங்கியிருக்கேன், இது கூட தர மாட்டிங்களா அப்படின்னு. என்னடா ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வண்டியில் லாக் ஆகலைங்க பின்னாடி டோரு. ஸோ அதில் ஏதோ கச்சரா உள்ளே வந்து குப்பை மாட்டிக்கிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன், டஸ்ட்டு. ஸோ அது வந்து கிளியர் பண்ணலாம். பார்த்தீங்கன்னா இதுதான் ஆட்டோமேட்டிக்காக லாக் ஆகணும். லாக் ஆகலை, என்ன ப்ராப்ளம்னு தெரியல. அது பார்க்கணும், அதுதான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஓகே, ஐ திங்க் இட்ஸ் டன். முடிஞ்சு சரி ஆயிடுச்சு. இதுதான் கைஸ். இது என்னடா ஸ்ப்ரே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டால்ஃபின் அப்படின்னு சொல்லிட்டு AM40. நம்ம ஊரில் எப்படி WD-40 இருக்குது. பட் வந்து நான் இதுதான் வாங்கினேன், ஏன்னா இதுதான் சும்மா கொடுத்தாப்புல.
WD-40 இன்னும் 5 ரூபா எக்ஸ்ட்ரா போடணும் அதுக்கு. ஓகே, ஸோ இது பார்த்தீங்கன்னா நம்ம எலக்ட்ரிக் சர்க்கியூட் போர்டு இந்த இதெல்லாம் இருக்குல்ல, என்னது ஃபியூஸ் கேரியர்லாம் ரெஸ்ட்டு பிடிச்சிருந்தாங்கலாம் அடிக்கலாம். ஸோ டோரில் ஸ்ப்ரிங் சைடு எங்கே வேணாலும் யூஸ் பண்ணலாம். இது கண்டிப்பாக நம்மளுக்கு இது தேவை. ஸோ இது அப்போ உள்ளவே மெக்கானிக்கிட்ட காமிச்சா ஒரு எனக்கு கொடுன்னுவார். ஸோ இதுதான் நம்ம வண்டியோட இன்டீரியரு. என்னடா பழைய மாடலில் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் எல்லாத்தையும் உள்ள புது மாடல் ஆக்கியாச்சு. அந்த செட்டில் வந்து எப்படி வந்து ப்ளூடூத்தில் கனெக்ட் பண்ணி பாட்டு ஓடலாம், அதில் ப்ளூடூத்தில் ஆக்ஸில் எதுவும் இல்லை. ஸோ இதில் எப்படி ப்ளூடூத்தில் பாட்டு ஓடலான்றது வந்து ஒரு வீடியோவை போட்டிருக்கேன். ஸோ இது யூஸ் பண்ணி இதை பற்றி டீட்டெயில் ரிவ்யூ ஒன்று போட்டிருக்கேன். ஸோ பார்க்காதவங்க அதில் போய் பார்த்துக்குங்க. ஓகே காய்ஸ், இன்னும் என்ன வேலை இருக்குதுன்னு தெரில, பார்க்கணும். தென் வந்து ஸ்பேர் அகைன் வாங்க போனாலும் போவோம். ஓகே, பார்ப்போம். காய்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா அந்த வண்டி ரெண்டுமே வாட்டர் வாஷ் முடிஞ்சு, ஒரு வண்டி இங்கே தான் நிற்கிது. ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, ஒரு வண்டி வாட்டர் வாஷ் முடிஞ்சு, இன்னொரு வண்டி உள்ளே வந்து க்ளீன் பண்ணிக்கிட்டு. ஸோ நம்ம பார்த்தீங்கன்னா போயிட்டு நம்ம மெக்கானிக் சாச்சாவை கூட்டிகிட்டு வருவோம். ஏன்னா அந்த 2 வண்டிங்கள்லேயும் வந்து நம்பர் இல்லாத வண்டி நம்ம ஓட்ட முடியாதுன்றாரு அப்பா. அதுவும் வாஸ்தவம் தான். ஓகே, மெக்கானிக்னா கேரேஜுக்கு வந்த வண்டி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஓட்டலாம். ஸோ இதான் காய்ஸ், நம்ம வந்து வண்டி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் அது வேலை செய்ய முடியும். ஒரே நேரத்தில் எல்லாத்தையும் இழுத்து போட்டு செய்ய முடியாது. ஃபஸ்ட்டு கேரேஜில் இருந்து நம்ம சிவிக்கை வெளியே எடுப்போம். ஓகே, சிவிக்கை வெளியே எடுத்துட்டு அடுத்து கொரோலா உள்ளே விடுவோம். கொரோலாவையும் முடிச்சுட்டு தென் தான் அந்த கேமரிக்கு கையை வைக்கணும். ஸோ நேஷ்னல் டே செலிப்ரேஷனுக்காக வண்டி வாட்டர் வாஷ் கடைக்கெலாம் நிறையா வந்திருக்கு. எல்லாத்துலேயும் அந்த கொடியெலாம் மாட்டி வேறு லெவலில் இருக்குது. ஸோ பார்க்குறதுக்கே ஒரு எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது, என்ன பண்ணுவாங்க, எப்படி இருக்கும். ஸோ ரைட், ஓகே. சீட் பெல்ட் சவுண்டு தான், வேறு எதுவும் இல்லை. சீட் பெல்ட் ஏன்டா போடல அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே பக்கத்தில் தான் போகிறேன், அதனால் போடல. ஸோ அதுதான் ஒரே எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது. என்ன பண்ணுவாங்க இவங்க நேஷ்னல் டேக்கு, ஏன்னா நானும் பார்த்தது இல்லை, கேட்டால் எதுவும் பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க எல்லாம். பட் இருந்தாலும் சில பேர் அவங்க வண்டியெல்லாம் ரெடி பண்ணுறத பார்த்தா ஒரு எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது, என்ன பண்ணுவாங்க அப்படின்னு ஒரு டவுட்டாக. ஸோ கண்டிப்பாக நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். லைட்டிங்ஸை பற்றி நம்ம ஒரு வீடியோ எக்ஸ்ப்ளோர் பண்ணி எடிட்டிங்கில் இருக்குது. ஸோ அது போட்டுட்டு தான் அடுத்து இது போடுவேன். கண்டிப்பாக அது இன்றைக்கி நைட்டுக்குள்ளே எப்படியாவது அப்லோட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். ஏன்னா ஒய்ஃபை இங்கே சரியில்லை, டேட்டாவும் இருக்காது. டேட்டாலாம் இங்கே போடணுன்னா சொத்தழிச்சு தான் போடணும். ஓகேங்களா, வேறு என்ன காய்ஸ். ஓகே, பார்ப்போம். நம்ம ஃபுல் ரெஸ்டரேஷனை முடிச்சுட்டு அடுத்து நம்ம வந்து சிவிக்கை பற்றி ஃபுல்லாமே ஒரு டீட்டெயில்டு ரிவ்யூ. ஓகேவா, அந்த வண்டி என்ன எவ்வளோக்கு எடுத்தோம், என்னால் முடிஞ்சால் அது பேசிட்டு அது ரிவீல் பண்ண முடிஞ்சால் ரிவீல் பண்ணுறேன். ஸோ தென் எவ்வளோ செலவாச்சு, என்னென்ன மாற்றிருக்கோம், பெயிண்டிங்க்கு எவ்வளோ ஆச்சு, எல்லாத்தையும் நான் வந்து ரிவீல் பண்ணுறேன் உங்களுக்கு இன்னொரு வீடியோவில். ஓகே காய்ஸ், இட்ஸ் டைம் டு எண்ட் த வீடியோ. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய்.